ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தங்கம் கிச்சன். இன்றைக்கி பார்க்க போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பொட்டேட்டோ பைட். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைய விரும்பி சாப்பிடக்கூடிய பொட்டேட்டோ பைட் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? பைட்டுக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு 3 உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் ஊற்றி எடுத்துக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. விசில் வந்துருச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு ஆறினோடனே நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடாய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், காரத்தை அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி லைட்டாக கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு 1 கப் போட்டுக்கோங்க. எந்த கப் அளவுக்கு தண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை தனியாக எடுத்து வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு நல்லா ஆறட்டுங்க. அடுப்பு அணைச்சிக்கோங்க. ஆறிடுச்சுங்க. நல்லா தோலை நீக்கிட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் துருவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எல்லாத்தையும் துருவி எடுத்து வந்தாச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். மிக்சிங்க்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. பச்சரிசி மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு துருவி வச்சுருந்தாங்க, அந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு பத்தலைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டும். எண்ணெயும் கார்ன்ஃப்ளவரும் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரோல் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கலாங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
அதில் ஒன்று மட்டும் கட் பண்ணல, ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் சேர்த்துட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பண்ணி எடுத்து வந்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ஊற்றி எடுத்து வந்துடுறேங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுங்க. இது இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்க தேவையான எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்சிடுச்சுங்க. ஒன்றா போட்டுருங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. மொத்தமாக போடாதீங்க, 4 நாளாக போடுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெளியே எடுத்துடலாம். எல்லாத்தையும் போட்டு வந்துட்டு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் போட்டு எடுத்து வந்துடலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பொட்டேட்டோ ஃபைட் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். தேங்க்யூ.